ஒரு காலத்தில் நட்சத்திரங்கள் மெல்லிசை பாடும், சந்திரன் தூங்கும் புல்வெளியில் வெள்ளி பாதைகளை வரையும் ஒரு நாட்டில் ஒரு சிறிய கனவாளன் வாழ்ந்து வந்தான். ஒவ்வொரு இரவிலும் மென்மையான காற்று அவன் திறந்த ஜன்னலின் வழியே சாகசத்தின் கிசுகிசுக்களை கொண்டு வந்தது. சிறிய கனவாளர் மந்திரமயமான இரவு தோட்டத்தில் ஒரு பயணத்தை தொடங்கினார். அங்கு மலர்கள் மென்மையான ஒளியால் மினுங்கின, நட்பான பட்டாம்பூச்சிகள் சிறிய விளக்குகளாக நடனமாடின. பாதை அவர்களின் காலடியில் மென்மையாக இருந்தது, விழுந்த இதழ்களும் சந்திரவியாலும் ஆனது. அவர்கள் ஒரு அறிவாளி முதிய ஆந்தையை சந்தித்தனர். அது ஒரு பழமையான மரத்தில் அமர்ந்து, அதன் இறகுகள் நட்சத்திர ஒளியைப் போல மின்னின. அந்த ஆந்தை மென்மையான, குமுறும் குரலில் பேசிக்கொண்டு, அன்பும் துணிவும் பற்றிய கதைகளை பகிர்ந்தது. அவை அமைதியான காட்டில் எதிரொலித்தன. இரவு ஆழமாகும் போது சிறிய கனவாளர் அமைதியான ஒரு குளத்தை கண்டுபிடித்தார். அது வானில் உள்ள அனைத்து நட்சத்திரங்களையும் பிரதிபலித்தது. குளத்தின் கரையில் அமர்ந்து, மென்மையான அலைகள் நிலவொளியில் செய்யப்பட்ட சிறிய படகுகளைப் போல ஆசைகளை நீர் மீது கொண்டு செல்வதை கவனித்தார். சாகசம் மாயமான நிலப்பரப்புகளில் தொடர்ந்தது. அங்கு சந்திரநீரின் விளக்கு சிறுவன் ஒவ்வொரு தருணத்தையும் மென்மையான அதிசயத்தால் நிரப்பினான். ஒவ்வொரு அடியும் புதிய கண்டுபிடிப்புகளையும் அமைதியான மகிழ்ச்சிகளையும் கொண்டு வந்தது. அப்படியே இதயத்தில் சூடான அன்பும் அதிசயமும் நிரம்பிய சிறு கனவாளி வீட்டுக்கு திரும்பினான். அவன் தனது வசதியான படுக்கையில் சுருண்டு, நாளை இரவு மீண்டும் ஒரு மந்திர சாகசம் வரும் என அறிந்தான். நட்சத்திரங்கள் மென்மையான மழலை பாடலை பாடின. தூக்கம் அவனை ஒரு சூடான போர்வை போல மெதுவாக சுற்றியது. இனிய இரவு, சிறியவனே. இனிய கனவுகள்.